ஹலோ கைஸ், இட்ஸ் வெனஸ்டே ஆஃப்டர்நூன். ஸோ ஆஃப்டர்நூன் போல் தான் நான் vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். அம்மா இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா போய்ட்டு ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரையும் ஃபிஷ் குழம்பும் பண்ணலான்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அம்மா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பிஸியாக இருக்கிறதால ரொட்டீனாக எங்களால் வீடியோ போட முடியல. ஸோ நானே ஹேண்டில் பண்ணலாமேன்னு சொல்லி தான் நானே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதுக்கான ரெசிபி தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மேரினேஷனுக்கான ஒர்க் தான் மெயினாக இருக்குது. அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு போடுங்க. அதுக்குமா 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் கலந்த மிளகாய் பவுடர், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சம் வெந்தயமும் பூண்டும் போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே ஆல்ரெடி நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் அந்த குழம்புக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை நான் அரைச்சும் வச்சுருக்கேன். அதுவுமே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். டார்க் ப்ரௌன் ஆன உடனே நான் எப்பயுமே ஃபிஷ் குழம்புக்கு டொமேட்டோ அரைச்சி தான் போடுவோம். அதுலேயே எல்லா பவுடர்ஸும் ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதில் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம், சில்லி பவுடரு, கலந்த மிளகாய் தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதுலேயே தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் புளி தண்ணி ஆல்ரெடி கரைச்சி தான் வச்சுருந்தேன். அதையுமே இதில் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்குமா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மேரினேட் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷும் இதில் ஆட் பண்ணலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ நான் தனியாக தான் எடுத்து வச்சுருந்தேன் குழம்புக்குன்னு ஃபிஷ்ஷு. அதுவுமே இதில் ஆட் பண்ணிவிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன் நான் ஒரு கொதிக்காக. அது கொதித்து வந்த உடனே இதில் தேங்காய் பால் ஊற்றி நான் ட்ரை பண்ணியிருந்தேன். இதுவுமே இந்த டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. இதை நாங்கள் டெய்லி இப்படி தான் பண்ணுவோம். நீங்களும் இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். எண்ணெயும் சூடாயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டோன்னா சாப்பிட வேண்டிய வேலை மட்டும்தான். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஃபிஷ்ஷும் ரெடி ஆகிடுச்சு, குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அன்டில் தென் பாய்.